டாக்டர், நான் 8 மணி நேரம் தூங்குறேன், ஆனா காலையில எந்திரிக்கும் போது எனக்கு ரெஃப்ரெஷிங்காவே இல்ல, டயர்டாவே இருக்கு, கொஞ்சம் தூங்கணும் போலயே இருக்கு அப்படின்னா உங்களுக்கு obstructive sleep apnea இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஹாய், ஐ எம் டாக்டர் கௌஷிக் முத்துராஜா, யுவர் pulmonologist. இந்த obstructive sleep apneaக்கு மிக முக்கியமான அறிகுறி கொரட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்னோரிங். நீங்க கொரட்டை விடுறவரா இருந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண பிரச்சனைகள், அந்த unrefreshing sleep, tiredness, அதிகமா காலையில தூக்கம் வருது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா உங்களுக்கு obstructive sleep apnea இருக்கா இல்லையான்னு உங்க pulmonologist பார்த்து ஒரு ஸ்லீப் ஸ்டடி பண்ணி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. எல்லா unrefreshing ஸ்லீப்புக்கும் ஸ்லீப்பிங் பில்லோ, செடேட்டிவ்ஸோ ரெமெடி கிடையாது. Stay informed and breathe better.